सदाशिव समारंभां शंकराचार्य मध्यमां अस्मदाचार्य पर्यन्तां वंदे गुरु परंपरां। ओम वर्स नंबर 224। ब्रह्मभूतस्तु संश्रुत्यै विद्वान्नावर्तते पुनः विज्ञातव्यमतः सम्यक् ब्रह्मा भिन्नत्वमात्मनः शंकराचार्य रिवीलिंग द त्वं पद विचार फ्रॉम द वर्स नंबर 210 एंड कंप्लीटेड बाय 222। ఆఫ్టర్ త్వంపద విచార నెక్స్ట్ విచార కమ్ తత్పద విచార టు కమ్ అవుట్ ఆఫ్ వరల్డ్లీ విచార వీ హ్యావ్ టు డూ వేదాంత విచార వై వీ హ్యావ్ టు డూ త్వంపద విచార తత్పద విచార ఎంక్వైరీ ఇంటూ ఇండివిజువల్ నేచర్ ఎంక్వైరీ ఇంటూ టోటల్ ఈశ్వరాస్ నేచర్ అన్న ಟು ಕಮ್ ಔಟ್ ಆಫ್ ಅವರ್ ವಿಚಾರ ಪ್ರಿಯರದ ವಿಚಾರವನ್ನು ವರ್ಲ್ಡ್ಲಿ ವಿಚಾರ ದಟ್ ವಿಚಾರ ಕೀಪ್ಸ್ ದ ಪರ್ಸನ್ ಆಲ್ವೇಸ್ ಇನ್ ಎ ಸಾರೋಫುಲ್ ಕಂಡೀಷನ್ ಆ್ಯಸ್ ಲಾಂಗ್ ಆ್ಯಸ್ ಯು ಲಿವ್ ಲಿವ್ ಹ್ಯಾಪಿಲಿ ಆ್ಯಸ್ ಲಾಂಗ್ ಆ್ಯಸ್ ಯು ಲಿವ್ ಲಿವ್ ಹ್ಯಾಪಿಲಿ ஹவு கேன் யூ லிவ் ஹாப்பிலி பெரிய விசாரம் இருக்கு சுவாமி ஃபேமிலியில் விசாரம் நிறைய சோகம் ப்ராப்ளம்ஸ் என்ன அந்த விசாரங்கள் எல்லாமே தே நெவர் அலவ் யூ டு லிவ் ஹாப்பிலி ஸோ டு கம் அவுட் ஆஃப் தட் விசாரா யூ ஹாவ் டு என்டர் இன் டு அனதர் விசாரா தட் இஸ் என்கொயரி இட் இஸ் நாட் எ விசாரா இட் இஸ் நாட் எ துக்க மிஸ்ரிதம் திஸ் விசாரா இஸ் ವಿಜ್ಞಾನಮಿಶ್ರಿತಂ ಜ್ಞಾನಮಿಶ್ರಿತಂ ಸೊ ಎಂಕ್ವೈರಿ ಇಂಟು ತತ್ಪದ ವಿಚಾರ ವಾಟ್ ಈಸ್ ದ ಪರ್ಪಸ್ ತ್ವಂಪದ ವಿಚಾರ ತತ್ಪದ ವಿಚಾರ ಫೈನಲಿ ಐಕ್ಯಂ ತ್ವಂಪದ ಆ್ಯಂಡ್ ತತ್ಪದ ಬೋತ್ ಆರ್ ಆತ್ಮಸ್ವರೂಪಂ ಪರಮಾತ್ಮ ಓನ್ಲಿ ಐಡೆಂಟಿಫಿಕೇಶನ್ ಹ್ಯಾವಿಂಗ್ ಡನ್ ವಿಚಾರ ಸಪರೇಟ್ಲಿ ಎಂಕ್ವೈರಿ ಇಂಟು ಇಂಡಿವಿಜುವಲ್ ಎಂಕ್ವೈರಿ ಇಂಟು ದ ಟೋಟಲ್ ದಿಸ್ ಬೋತ್ ಆರ್ ಒನ್ ಆ್ಯಂಡ್ ದ ಸೇಮ್ ದಟ್ ನಾಲೆಡ್ಜ್ ಶುಡ್ ಕಮ್ ಆನಂದವೋ ಆನಂದವೋ ದಟ್ ಆನಂದ ಹುಚ್ ಆನಂದ ದಟ್ ಆನಂದ ಹುಚ್ ಈಸ್ ನಾಟ್ ಎ ರಿಲೇಟಿವ್ ಆನಂದ ಹುಚ್ ವಿಲ್ ನೆವರ್ ಗೋ ಎಗೈನ್ ಲೈಕ್ ಎ ವರ್ಲ್ಡ್ಲಿ ಆನಂದ ದಿಸ್ ಜ್ಞಾನ ಆನಂದ ಬ್ರಹ್ಮ ಆನಂದ ಈಸ್ ನಾಟ್ ಎನ್ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಷಿಯಲ್ ಆನಂದ ದಿಸ್ ಆನಂದ ಈಸ್ ಬಾರ್ನ್ ಔಟ್ ಆಫ್ ನಾಲೆಡ್ಜ್ ದಿಸ್ ನಾಲೆಡ್ಜ್ ದಿಸ್ ಆನಂದ ಈಸ್ ಬಾರ್ನ್ ಔಟ್ ಆಫ್ ನಾಲೆಡ್ಜ್ ದಿಸ್ ಈಸ್ ನಾಟ್ ಬಾರ್ನ್ ಔಟ್ ಆಫ್ ಎನಿ ಕಂಡೀಷನ್ ದಿಸ್ ಆನಂದ ಈಸ್ ನಾಟ್ ಬಾರ್ನ್ ಔಟ್ ಆಫ್ ಎನಿ ಕಂಡೀಷನ್ not born out of any situation, not born out of any person. That is why this ananda will not go at all. Because a condition, a person, moolama vanda anandam, condition pona and the ideal condition, santosham anandam kuda and the condition ode poidum. With the person out of person if I get, if that person go away from me, I'll get again dukkha. But whereas this Brahmananda, it is my real nature.
போன்னு சொன்னா கூட போகாது. இந்த ஆனந்தம் பிரம்மானந்தம் போன்னு சொன்னா கூட போகாது, போக முடியாது. ஏன்னா அந்த பிரம்மா ஸ்வரூபம் நானே தான், எங்க போக முடியும்? Can I send myself somewhere? You can send everything away from you, but you cannot deny yourself, you cannot send away your own nature. So helplessly you have to be happy. பாருங்க எப்படி இருக்க, அது ஹெல்ப்லெஸ்லி துக்கம், இது ஹெல்ப்லெஸ்லி ஆனந்தம். கஷ்டமே பட வேண்டாம், அதுதான் பிரம்மபூதான். பிரம்மவித் பிரம்மைவ பவதி என்ன, பிரம்மபூதான் என்ன அர்த்தம், நானே தான் அந்த பிரம்மன் அன்ன ஞானம். So knowing Brahman means விஜானம் விஜாத்தவியம், he said previous ஸ்லோக. Now what he is telling, there is no question of விஜாத்தவியம், no knowing, but becoming. Later, and the becoming also not there, being. So சம்ஸ்ருத்யை, what is the phalam? சம்ஸ்ருத்யை வித்வன் ஆவர்த்ததே புனஹ. இங்கே இந்த சம்சார சக்கரம் இருக்குல்ல, ஜனன மரண சைக்கிள்லேருந்து ந ஆவர்த்ததே, ஹி வில் நாட் ஃபால். யூ சீ த ஆண்ட் வென் இட் ஃபால் இன் த வாட்டர், பாவம் அந்த சுடல் வாட்டரெல்லாம், தட் இட் கோன் மூவிங் மூவிங் மூவிங், இட் இஸ் ஹெல்ப்லெஸ், என்ன ஆக போகிறது மை லைஃப் என்னது, அப்படியே நான் ஷேக்கிங் அனுமாட்டேன். அந்த வாட்டர் விரல் பூல் மாதிரி சுட்டுகிட்டே இருக்கும், அதுலக்கு அந்த ஆண்ட் போய் இட் வில் டை. அதுதான் சம்ஸ்ருத்யம், சம்சார சக்கரம், ஜனன மரண சக்கரம், ஹெல்ப்லெஸ்லி பீப்புள் ஆர் த்ரோன் இன் டு தேட். யாருன்னா அக்ஞானிஸ், ஆல் அக்ஞானிஸ் ஆர் ஃபோர்ஸ்லி த்ரோன் இன் டு தட் சம்சார சக்கர, ஜரா மரண சக்கரா, இது ஆர் த்ரோன் இன் டு தேட். எ மெச்சூர் ஜானி ஹீ ரெக்கக்னைசஸ் திஸ் ஜனன மரண ஆர் நாட் ஃபார் மீன். தட் இஸ் சம்ஸ்ருத்யை வித்வன் ந ஆவர்த்ததே புனஹ. தேர்ஃபோர் விஜ்ஞாதவ்யம் அதஹ சம்யக். தேர்ஃபோர் ஒன் ஹேஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் விஜ்ஞாதவ்யம், அண்டர்ஸ்டாண்ட் வாட், பிரம்ம அபின்னத்வ ஆத்மனஹ, ஒன்ஸ் ஓன் ஆத்ம நேச்சர், தி செல்ஃப், ஐ தி கான்ஷியஸ்னஸ், ஹவு டு நோ ஆஸ் நான் டிஃபரெண்ட். பிரம்ம அபின்னத்வம், பிரம்மன் இஸ் டோட்டல் கான்ஷியஸ்னஸ், பரமாத்மா. அந்த பிரம்மன் ஐ தி கான்ஷியஸ்னஸ் ஆர் ஒன் அண்ட் த சேம், அதுதான் சம்யக் ஞானம். வெனவர் வி ஆர் லிசனிங் திஸ் டைப் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ், சுவாமினி இதெல்லாம் முடியுமா? ஸோ அந்த நோஷன் வரும் உடனே. அந்த நோஷன் எதனால் வருது? பிகாஸ் ஆஃப் ஆர்சி இஸ் ப்ரிடாமினெண்ட், அகங்காரா சிதாபாசா இஸ் மோர் ப்ரிடாமினெண்ட். ஸோ திஸ் ஓவர் பவர்ஸ் திஸ் ஓசி, திஸ் ஆர்சி அகங்காரா சிதாபாசா இஸ் ப்ரிடாமினெண்ட். தேக அபிமான, மனோ அபிமான, என்னோட மனசு, என்னோட ஃபேமிலி, என்னோட சில்ட்ரன், என்னோட பொசிஷன்ஸ், என்னோட ஸ்டேட்டஸ்ஸு, எல்லாமே என்னோடது என்னோடது என்னது. என்ன வாட் யூ ஆர் நர்ஷிங்? யூ ஆர் நர்ஷிங் யுவர் சிதாபாசா, யூ ஆர் நர்ஷிங் யுவர் அகங்காரா, யூ ஆர் நர்ஷிங் யுவர் பாடி தேக அபிமான, யூ ஆர் நர்ஷிங் யுவர் மன அபிமான. ஆல் திஸ் அபிமானாஸ் வாட் தே டூ, தே கம் டு சர்ஃபேஸ், தே வில் சப்ரஸ் த ஓசி. வித் தட் அபிமானம் ஓன்லி இஃப் ஐ சிட் இன் த கிளாஸ், கிளாஸ் இஸ் நாட் ரிலவெண்ட் அட் ஆல். கிளாஸ் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும், நான் ஒரு பக்கமாக அப்படியே அகங்காரத்தில். இதுதான் நடக்கும் வருஷ கணக்கில். பாவம் அந்த டீச்சர் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ த ஸ்டூடெண்ட் இஸ் கம்மிங் வித் ஃபுல் ஆஃப் நோஷன், ஐ ஆம் சோன்னு சோ, ஐ ஆம் சோன்னு சோ, ஐ ஆம் சோன்னு சோன்னே ஒரே பாவனில் இருக்கேன். என்ன தேகாபிமானம் தீவிரமாக இருக்கேன், பொசிஷன்ஸ் அட்டாச்மெண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். என்ன மை ஹஸ்பண்ட் மை ஹஸ்பண்ட் மை ஹஸ்பண்ட், ஹனி ஹனி ஹனி, சில்ட்ரன் கண்ணா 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 கண்ணா, இந்த கண்ணா இந்த ஹனி இந்த மிடில் வந்துட்டே இருப்பான். ஸோ ஓசி எங்கே தான் மேலே வரப்போகிறது?
நம்ம என்ன சொல்ற வேதாந்தம் வாட் வேதாந்தம் சேஸ் இந்த கண்ணா ஹனி எல்லாம் கொஞ்சம் தனியா அப்படி வச்சுக்கோ கொஞ்ச நேரம் அதெல்லாம் இருக்கட்டும் தப்பில்லை பட் அதுக்கு சத்தியத்துவம் கொடுக்காதே டோன்ட் கிவ் ரியாலிட்டி ப்ரையாரிட்டி ப்ரிடாமினன்ஸ் டு தட் டெம்பரரி ரிலேஷன்ஸ் அண்ட் மிஸ்ஸிங் திஸ் ஓசி ஸோ தேர் ஃபோர் ஃபார் தட் பர்சன் வேதாந்தம் இஸ் வெரி வெரி வேக் ஏதோ பாவம் சொல்கிறாங்க சுவாமினி அது மாதிரி இருக்கும் தவிர இட் ஓன்ட் கிளிக் ப்ராப்பர்லி இன் த மைண்ட் அப்படி இருந்தான் யூ ஆர் நாட் லைக் தட் ஜஸ்ட் ஐம் டெல்லிங் யூ ஆர் ஆல் ஓசி ப்ரிடாமினன்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னோ ஸோ அதுதான் சம்யக் பிரம்ம அபின்னத்வேன ஆத்மன நான் ஆத்மா இந்த ஜீவ ஆத்மா வந்து பிரம்ம அபின்னம் நான் டிஃபரெண்ட் ஃப்ரம் பிரம்மன் அது அந்த வேவ் என்ன சொல்லணும் ஐ ஆம் நான் டிஃபரெண்ட் ஃப்ரம் வாட்டர்னு சொல்லணும் எப்படி சொல்லணும் வேவா இருந்தே சொல்லலாமா இல்லையா வேவா இருந்தே பீயிங் ஆஸ் எ வேவ் ஃபார்ம் இட் செல்ஃப் கிவிங் ஜாய் டு ஆல் பீப்புள் ஹூ ஆர் சிட்டிங் ஆன் த ஷோர் ஓகே பிளேயிங் த வேவ் ரோல் கிவிங் ஜாய் டு த பீப்புள் ஹூ ஆர் சிட்டிங் ஆன் த ஷோர் அண்ட் ஓனிங் அப் ஐ ஆம் வாட்டர் Wave should not say, how can I say I am water? I am playing a wave role. How many people are sitting in front of me? I am giving joy to them, happiness to them. Until I remove my role, I cannot own up my waterness. Chollalamo. Appadi sonna adu ajnanamana wave en artham. Jnaniyana wave enna solano? Naan waterah da iriken. Waterah irundhadu I am giving joy to them. இந்த ரோல் பிளே பண்ணுறது எதனால் வருது வாட்டர் மூலமாக தானே வந்தது எக்ஸாம்பிள் நல்லா இருக்கு இல்லையோ அழகாக இருக்கு இல்லையோ அது மாதிரி அந்த வேவ் தான் நான் இப்போது எப்படி எல்லாருமே நினைக்கணும் நான் வந்து வைஃப் வேவாக இருக்கேன் மதர் வேவாக இருக்கேன் ஓகே ஃபாதர் வேவாக இருக்கேன் ஆர் கிராண்ட் ஃபாதர் வேவில் இருக்கேன் ஸோ பிளேயிங் த ரோல் ஐ எம் கிவிங் ஜாய் ஜாயோ துக்கமோ ஏதோ கொடுக்குறேன் to the people who are all depending on me the society the family I am giving the role playing my role and the role play பண்ணும்போது நான் பிரம்மன் அனி ஓன் அப் பண்றதுக்கு என்ன கஷ்டம் கஷ்டமே இல்லையே நிஜமா இந்த ரோல் ப்ளே பண்றதுக்கு பிரம்மன் தான் சப்ஸ்ட்ராட்டன் தான் அந்த பிரம்மனு கான்ஷியஸ் நானே தான் அது மூலமா தானே ப்ளே பண்ற முடியறது இதுதான் ஞானம் அதுதான் சம்யக் ஞானம் பிரம்ம அபின்ன பாவனை அந்த எப்படி ஹவு த வேவ் திங்ஸ் ஐ ஆம் நான் டிஃபரெண்ட் ஃப்ரம் த வாட்டர் சேம் வே ஹாவ் டு எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாவ் டு திங்க் இன்ஸ்பைட் ஆஃப் பிளேயிங் த ரோல் இன்ஸ்பைட் ஆஃப் த பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ் ஐ ஹாவ் டு பிரிங் த காக்னிஷன் வெளியில் தெரியாது அவுட் சைட் யூ கேனாட் நோ இன்சைட் இன் த மைண்ட் யூ கேன் நோ யூ கேன் ஓன் அப் bring the notion I am that consciousness ida brahma abhinnatva atmanah samyak vijnatavyah sari next brahma vichara what is that brahman what type of brahman I am brahma abhinna atman sonna I am non different from that brahman atma sari appa and brahman eppadi pattavan nanna சத்யம் ஞானம் அனந்தம் ப்ரஹ்மம் விசுத்தம் பரம் ஸ்வத சித்தம் நித்யானந்தைக ரஸம் ப்ரத்யக பின்னம் நிரந்தரம் ஜயதி அப்பா அந்த பிரம்மன் பற்றி சொல்வார் தைத்திரி உபநிஷத்து ஐ தி கான்ஷியஸ்னஸ் இஸ் நான் டிஃபரெண்ட் ஃப்ரம் பிரம்மன் ஸோ வாட் டைப் ஆஃப் பிரம்மன் வாட் இஸ் தட் நேச்சர் ஆஃப் தட் பிரம்மன் என்ன பிரம்மன் இஸ் சத்யம் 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 மீன்ஸ் தட் ஹுச் எக்ஸிஸ்ட் இண்டிபெண்டென்ட்லி எட்டர்னலி ஆல் த டைம் ஸ்வதந்திரதையான்
That is called Satyam. Independently exists. That Brahman. That is real. That is Satyam. Paramarthika Satyam. Satyam means not relative Satyam. Speaking truth is also a Satyam. This is Paramarthika Satyam, that which exists all the time. Trikale api tishthati yat tat Satyam. எது மூடு காலத்தில் இருக்கிறதோ அதுதான் சத்தியம். எங்கே நம்ம பாட்டு இல்லையா? சரி, ஸோ த பாட்டு வில் கோ அவே, பட் வாட் ரிமைன் ஆல் த டைம் கிளே. எத்தனை பேர் செல்ல வந்து போயின்னு இருக்கோம். மூடு காலத்தில்ன்னா பாஸ்ட்டு ப்ரெசண்ட் ஃபியூச்சரில் எது இருக்கும்? கிளே இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி பாடிஸ் மே கம் அண்ட் கோ, பாடிஸ் மே கம் அண்ட் கோ, பட் ஹூ ரிமைன் ஆஸ் இட் இஸ்? ஐ தி கான்ஷியஸ்னஸ் ரிமைன் ஆஸ் இட் இஸ். இப்போ என்ன நினைக்கிறேன், நான் இந்த பாடி அனு நினச்சிட்டு இருந்தேன், அதுதான் ப்ராப்ளம். ஐ ஆம் எ ஹியூமன் பீயிங் வித் ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிட் இன் த கான்ஷியஸ்னஸ். ஐ ஆம் எ ஹியூமன் பீயிங் வித் கான்ஷியஸ்னஸ். அது அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி திருப்பி போடணும்? ஐ ஆம் எ கான்ஷியஸ் பீயிங் வித் இன்சிடென்டல் பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ். இப்படி சொல்லணும் இல்லையோ? இப்படி சொல்லாமல் எப்படி சொல்கிறோம்? உள்ள இருக்கு, ஆத்மா இருக்கு, எனக்கு உள்ள இருக்கு. என்ன எனக்கு உள்ள இருக்கு என்னன்னு அர்த்தம்? அந்த உள்ள இருக்கன்னு வேற, நான் வேற. ஸோ நான் பாடின்னு தானே அப்படி ஆகிறது. ஐ ஆம் த பாடி, எனக்கு உள்ள கான்ஷியஸ்னஸ் இருக்கு. இது அஜ்ஞான நிலைமையில் இருக்கும்போது சொல்கிறது பரவாயில்ல. அதுவாவது சொன்னேன் கான்ஷியஸ்னஸ் இருக்க, ஏதோ சைத்தன்யம் இருக்குன்னு சொன்னேன், அது கூட சொல்லலைன்னு சார் வாக்கின மாதிரி என்ன ஆகிடும்? ரொம்ப மோசம். பரவாயில்ல, ஒரு ஸ்டெப்புக்கு வந்தாச்சப்பா, ஓகே பலா பலான்னு சொல்லி வெரி குட் என்ன. தட்ஸ் வை ஹூ எவர் சேஸ் சி தெர் இஸ் காட் இன்சைடுன்னு சொன்னேன், போடு நமஸ்காரம் அவனுக்கு என்ன. பரவாயில்ல, அப்படி சொன்னாலும் பெரிய கிரேட் விஷயம்தான். ஏன் என்ன, ஒன் டே தெர் இஸ் அ பாசிபிலிட்டி ஃபார் ஹிம் டு கம் டு நோ தட் காட். ஏன்னா ஆஸ்திகன் உள்ள இருக்கார், கடவுள் கடைந்து உள்ள இருக்காருன்னு சொல்கிறானே, உள்ளமா ஹி வில் ஓன் அப். அதனால நாஸ்திகனாக இருக்கிற விட ஆஸ்திகனாக இருக்கிறது ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அதனால நம்ம குழந்தைகள் எல்லாம் கூட ஃபஸ்ட்டு ஆஸ்திகனாக இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்க, ஞானம் அப்புறம் பார்த்துக்குறோம். லெட் தெம் பி அன் ஆஸ்திகாஸ், லெட் தெம் ஹாவ் த டிவோஷன், லெட் தெம் ஹாவ் த ஃபெய்த் இன் காட். அது வளர வைக்கணும். நம்ம நம்ம ஒன்றும் பண்ண அவசியமே கிடையாது. ஜஸ்ட் மேக் த சில்ட்ரன் டு ஹாவ் ஏ ட்ரெமெண்டஸ் ஃபெய்த் ஆன் காட், தென் தட் ஆஸ்திக பாவனை ஸ்லோலி கம் டு இருக்கார் எக்ஸிஸ்டண்ட். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேதாந்தம் கிளாஸுக்கு போய் என்ன சொல்லணும், ஐ ஆம் ஏ கான்ஷியஸ் பீயிங் வித் இன்சிடென்டல் பாடி, அப்படி சொல்லணும். அதுதான் சத்தியம். That is the Satyam here. That's why that four points we have to supply. I am not the part of the body. I, the consciousness, is not the property of the body. I, the consciousness, is not the product of the body. என்ன யாருக்கும் சொல்லக்கூடாது, யூ ஆர் நாட் த ப்ராடக்ட், யூ ஆர் நாட் என்ன, யூ ஆர்னு எனக்கு என்ன பிரயோஜனம், இந்த பாடி சொல்லணும். I am the consciousness pervading inside the body, outside the body. I am the consciousness who enlivens the body. I am the consciousness who is beyond the boundaries of the body and survives even after the fall of the body. I, the conscious, is not available for a transaction without the body. அது கூட சொல்லலாம், தப்பு இல்லை, without the body. I, the consciousness, is not available for a transaction without the body. இதுதான் சத்தியம். இப்போ பிரம்மன் எப்படி? பிரம்மனே ஆத்மா, பிரம்மன் இஸ் ஈக்குவல் டு ஆத்மா. அப்போ பிரம்மன் சத்தியம் என்ன? அப்போ இந்த ஆத்மா சத்தியம். ஓகே, தென் ஞானம். ஞானம் மீன்ஸ் நாலெட்ஜ். That's why once you come to the topic of Brahman, you have to rely upon Shruti completely. Shruti enna solradho adhu dhaan pramanam namakku. We have to totally depend on Shruti.
So this whole section based on the Shruti only. That's why he quotes many places the Taittiriyam. So Satya means what we have understood? Yatu yatu abhadhyam tatu tatu satyam. So on the Satya on the Satyam on the Sadeva Saumya Idamagre Asit. Satyeva Asti. Existence alone is there. Another important point. And the easiness is called Sat. And the Sat is called Satyam. Easiness and pot is, clock is, mic is, hall is, light is, fan is. What is common? Easiness. And the easiness called existence. Sat and irukkara tanmai. And the irukkara tanmai and the existence capital E. And the sattu da satyam. That is the sattu maavu. Okay. Chuma chan. Okay. And the satyam and enna inge idu purinjukona romba mukhyamana vishayam. Sattana in the easiness and the neenga edukka mudiyadhu. That easiness you cannot take. So mic is ella easiness is common. But mic illa desk illa desk chennapudu mic illa desk chennapudu clock illa clock per chennapudu clip illa clip chennapudu light illa light chennapudu fan illa but edhu irukku idu ellathume easiness irukku. Can you take out easiness? Come on, try panni paarunga. Part is nu solrom. Okay, part irukke part illa nu solradhukku enna solven paarunga and the easy solli da aaganum. Part is not. Part vadinju pochena enna solana? Part is not. Part not ennu solla mudiyuma? Part illai ennu solana. Puriyudha? And the easiness pogala. Adhu dhaan avadhyam. Pathalo. Vadhanana negatable. Abadhyam means which is unnegatable. Edhu unnegatable ipo sonnadhu? Easiness. And the easiness is unnegatable. எது அந்நெகேட்டபிளோ அதுதான் எத்து எத்து அபாத்தியம் தத்து தத்து சத்தியம். புரியுறத? இதுல டெக்னிக்கல் டேர்ம்ஸ். ஞானம் மீன்ஸ் திஸ் இஸ் அன் அட்ஜெக்டிவ் யூ ஹேவ் டு ரைட் அலாங் வித் சத்தியம். தனியாக எழுதக்கூடாது ஞானம். சத்தியம் ஞானம். திஸ் பிரம்மன் இஸ் சத்தியம். ஹூ இஸ் சத்தியம்? ஹி இஸ் Brahman is Jnanam also. That is an adjective. Jnanam, which is not negatable. Brahman is Satyam and Jnanam. Jnanam and Satyam pakka pakkathil ezhudanum. So Satyam is used as a synonym for Jnanam. Satyam is equal to Jnanam. Jnanam is equal to Satyam. சத்தியம் அண்ட் ஜானம் அனு சொல்லக்கூடாது. சத்தியம் ஜானம். சத்தியமேவ ஜானம். ஜானம் ஏவ சத்தியம். அதுதான். நாவ் சத்தியம் பார்த்தோம் அழகா. ஓகே, புரியறதை நினைக்கிறேன். இப்போ ஜானம் பார்க்கணும். ஜானம் என்ன? கட ஜானம், பட ஜானம், டெஸ்க் ஜானம், நாலெட்ஜ், ஐ ஆம் அவேர் ஆஃப், புத்திர ஜானம். என்னோட புத்திரன் எனக்கு தெரியறது இல்லையோ. ஹஸ்பண்டு ஜானம், வைஃபு ஜானம், வீடு ஜானம், காரு ஜானம். காரு சாவி இருக்கு, அது ஜானம். எல்லாம் நாலேஜ் தான். திஸ் ஜானம் இஸ் கண்டினியூஸ்லி தேர். எது இவ சேஞ்சிங்? பட கட காரு கீ எல்லாம் சேஞ்சிங். ஜானம் வந்து கண்டினியூஸ்லாம் இருக்கு. ஐ நோ, ஐ நோ, I know. What I know may be different. I என்னது சத்தியம். நோ KNOW. ஓகே, KNOW. நோ ஐ நோ ஹூ இஸ் மை சன். ஐ நோ திஸ் இஸ் சாரி. ஐ நோ திஸ் இஸ் புக். வித்தவுட் திஸ் ஜானம் கேன் யூ ஸ்டே ஒன் செகண்ட்? ட்ரை. இம்பாசிபிள், இம்பாசிபிள். கண்ணில் வந்து நீங்கள் பார்த்தவுடன் இஃப் யூ சி யுவர் டாட்டர், மை டாட்டர், ஞானம். எழுதும்போது பெண்ணு, பெண்ணு ஜானம். புக்கு, புக்கு ஜானம். சுவாமி பார்த்தவுடனே சுவாமினி ஜானம். ஸோ தி நாலெட்ஜ் ஜானம் இஸ் கான்ஸ்டன்ட்லி கன்சிஸ்டன்ட்லி கோயிங் இன்ஹரண்ட் இன் எவ்வரி
knowledge. So that is abadhitam. Naan iruken ana anda jnanam. Unarva enna solra tamil la unarva thana aba okay adha jnanam. You cannot say in the jnana illada time e kediyadu. This is clock. What? Clock jnanam. This is cloth. Cloth jnanam. This is book. This is whatever you say jnanam. That means what? Enga I varado anga jnanam takkana varudhu. I vandu satyam. I is equal to Brahman. Brahman is Atma. So and the Atma, the satyam jnanam. Pakkathula varudha illaya? அதுதான் சத்தியம் ஞானம். தைத்திரியம் சொல்கிறாருங்க, சத்தியம் ஞானம். ஞானம் மீன்ஸ் ஐ ஆம் அவேர் ஆஃப் வாட்ச், ஐ ஆம் அவேர் ஆஃப் கிளிப், ஐ ஆம் அவேர் ஆஃப் மை ஹேண்ட், ஐ ஆம் அவேர் ஆஃப் மைக். திஸ் கால்ட் அவேர்னஸ். நவ் வாட் இஸ் ஞானம்? ஞானம் மீன்ஸ் அவேர்னஸ். அவேர்னஸ் இன்னொரு விதமாக சொல்லணும்னா, ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் மைக். I am aware of mic and chalalam. I am conscious of mic. I am conscious of my car. I am conscious of my back pain. I am conscious of my leg pain. I am conscious of. I am aware of. I know. That is called jnanam. I am conscious and then artham known, knowledge, jnanam and artham. And the awareness is equal to consciousness. Consciousness is equal to jnanam. That consciousness principle is nothing but jnanam. So satyam means what? Pure existence. Jnanam means pure consciousness or pure awareness. One aside point. I am conscious of clock. The jnanam is inside, clock is outside. Whatever I am conscious of, that is outside. I the conscious, the jnanam is inside. So wonderful, no? இது நமக்கு எல்லாம் டெய்லி தெரியுறது சுவாமி, தெரியுறது. இந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணலையே எப்பவுமே. எனி நாலேஜ் தட் ஹுச் இஸ் பார்ன் இஸ் அவுட் சைடு, த ஆப்ஜெக்ட் இஸ் அவுட் சைடு. ஐ எம் கான்ஷியஸ் ஆஃப் பாடி அவுட் சைடு. ஐ எம் கான்ஷியஸ் இன்சைடு அவுட் சைடா? டெல் மீ. இன்சைடு இல்லை, அவுட் சைடு இல்லை. பார்த்தல, ஐ ஆம் கான்ஷியஸ், ஐ ஆம் அவேர்னஸ். இட் இஸ் நெய்தர் இன்சைடு நார் அவுட் சைடு, பட் ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப். அனு சொல்லி எது போட்டாலும் அவுட் சைடு. புரியுதா? ஐ ஆம் கான்ஷியஸ் சொன்ன இன்சைடும் கிடையாது, அவுட் சைடும் கிடையாது. ஐ ஆம் சத்யம் ஜானம். ஸோ தட் இஸ் வை ஐ எம் கிவிங் திஸ் எக்ஸாம்பிள்னா, ஜானம்னா ஏதோ வெளியில் தெரிஞ்சுக்க வேண்டிய பொருள் இல்லை. நீங்கள் வெளியில் தெரிஞ்சுக்கிட்ட என்ன ஆகிடும்? ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் பிரம்மன். என்ன ஆகிடுது? ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் பிரம்மன் என்ன ஆகிடு தெரியுமா? ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் கிளாக்குக்கு, ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் பிரம்மனுக்கு என்ன டிஃபரன்ஸ்? டெல் மீ. வெரி கேர்ஃபுல்லி ஹவ் டு லிசன். I am conscious of desk, I am conscious of clock, I am conscious of everything like that. I am conscious of Brahman. Anna, in the conscious I am different from Brahman. Therefore we should not say I am conscious of Brahman. Enna solano? I am Brahman. Ye enna conscious of anu sonna object aidum, டிஃப்ரெண்ட் ஆகிடும். இட் வில் பிகம் ஆன் ஆப்ஜெக்ட். அப்போ பிரம்மன் அங்கே இருப்பார், நான் இங்கே இருப்பேன். ப்ரீவியஸ்ல என்ன சொன்னார்? பிரம்மா அபின்னம் ஆத்மா. அப்போ என்ன ஆகணும்?
அந்த பிரம்மன் இந்த ஆத்மா அந்த பிரம்மன் ஆயிருக்கணும். அப்போ என்ன சொல்லணும், ஹேய் ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப்னு சொல்லாதே, ஐ ஆம் பிரம்மன், ஐ ஆம் அவேர் ஆஃப் பிரம்மன், ஐ நோ பிரம்மன் சொன்ன ஒன்றும் புரியலன்னு அர்த்தம். ஆ என்ன வேதாந்தம் சும்மாவா, ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஓகே, ஆல் நவ் இது பாருங்க, ஆல் ஆப்ஜெக்ட்ஸ் அண்ட் ஆல் நாலெட்ஜ், இந்த ஆல் நாலெட்ஜ் புட் டுகெதர் பிளஸ் ஆல் ஆப்ஜெக்ட்ஸ், நான் ஞானஸ்வரூபம், ஞானஸ்வரூபம் ஆஃப் மெனி ஆப்ஜெக்ட்ஸ் பட் நாட் பிரம்மன், நாட் பிரம்மன், ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் நாலெட்ஜபிள் ஆஃப் எவ்ரி திங் எக்ஸெப்ட் பிரம்மன். ஏ நான் பிரம்மன், நான் எப்படி என்னென்ன ஆப்ஜெக்ட் போய் பண்ண முடியும், therefore பிரம்மனுக்காக வெளியில் தேடாதே அனு சொல்கிறதுக்காக இவ்வளோ புராணம். நான் சொல்கிறது எல்லாம் எதுக்குன்னா, அங்கே எங்கேயோ பிரம்மன் உட்கார்ந்துருக்கார், எனக்கு எப்படி புரிய போகிறதோ பிரம்மன் அந்த நோஷன் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கட்டி கடிச்சு எடுத்து வெளியில் போடணும், பே ஆஃப் பெங்காலில் போடணும். வி ஆர் டாக்கிங் அபவுட் எ குவாலிஃபைடு பிரம்மன், குவாலிஃபைடு எக்ஸிஸ்டன்ஸ், எல்லாம் குவாலிஃபைடு, குவாலிஃபைடு எக்ஸிஸ்டன்ஸ், குவாலிஃபைடு பிரம்மன் என்னென்ன அர்த்தம், கிளாக் ஈஸ், திஸ் இஸ் குவாலிஃபைடு பிரம்மன். ஏன்னா அந்த ஈஸ்னஸ் போய் அவருக்கு குவாலிஃபை பண்ணிட்டேன் கிளாக் மூலமாக, ஐ எம் குவாலிஃபைடு த பிரம்மன் நவ். என்ன ஈஸ்னஸ் இஸ் பிரம்மன், கிளாக் ஈஸ் என்ன அர்த்தம், இது திஸ் பிரம்மன் இஸ் குவாலிஃபைடு, லிட்டில் பிட் சட்டில். ஓகே ஐ நோ த கிளாக்னா கூட குவாலிஃபைடு பிரம்மன் தான், ஐ ஆம் அவேர் ஆஃப் கிளாக்னு சொன்னால் இட் இஸ் குவாலிஃபைடு பிரம்மன். குவாலிஃபைடு பிரம்மன் இப்போ கிளாக்கு இல்லாமலே தேர் ஈஸ் கிளாக், ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப் கிளாக் வித்தவுட் கிளாக், சப்போஸ் வித்தவுட் கிளாக் வாட் ஆம் ஐ, ஒன்றும் இல்லை அப்படிதான். பட் அது புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு சொல்லி குவாலிஃபைடு பிரம்மன் கொடுக்குறோம், குவாலிஃபைடு சத்தியம் பிரம்ம, குவாலிஃபைடு ஜானம் பிரம்ம சொன்னால் தான் புரியும். அதுக்கு தான் எல்லாம் சொல்லி இதெல்லாம் சத்தியம், எல்லாமே பிரம்மன் தான், எல்லாமே பிரம்மன் தான் சொல்லி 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 லாஸ்ட்டுக்கு எல்லாமே பொய் தான், நீ தான் சத்தியம்னு சொல்கிறதுக்கு குவாலிஃபைடு பிரம்மன் பேர் சொல்லி அன்குவாலிஃபைடு அப்ட்ராக்ட் பிரம்மன். குவாலிஃபைடு பிரம்மன் வந்து இப்படி ஈஸ்னஸ் நாலெட்ஜ் அண்டர்ஸ்டுட் சத்தியம் ஜானம், ஈஸ்னஸ் ப்ளஸ் அவேர்னஸ், இந்த ஈஸினஸ் அவேர்னஸ் இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியுறது, அந்த ஈஸினஸ் ஐ எம் அவேர் ஆஃப் கிளாக், ஐ எம் கிளாக் ஈஸ் தேர்னு சொன்னால் அந்த ஈஸினஸ் கான்ஷியஸ்னஸ் யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட், அது கிளாக் இல்லாமலே சொன்னால் புரியுமா, கஷ்டம். அதுக்கு தான் இதுதான் குவாலிஃபைடு பிரம்மன், பிரம்மன்னு அந்த ஈஸினஸ்னு சத்தியத்தினு அந்த ஞானம் கான்ஷியஸ் அனது ஒரு பொருள் வச்சுட்டு அது காமிக்கிறோம், புரியுறதா, அந்த பிரம்மன் இதை வச்சுட்டு காமிக்கிறோம், அந்த ஈஸ்னஸ் சத்தியம் அண்ட் ஞானத்தை. இது பொருள் இல்லாமலே கொஞ்சம் இம்மெச்சூர் பர்சனுக்கு கஷ்டம், மெச்சூரிட்டி இருந்தால் யூ கேன் கிராஸ் கொஞ்சம் டைம் ஆகும் அவ்வளோதான். ஸோ தேர்ஃபோர் ஜாக்ரத அவஸ்தாயம் வெரி இன்ட்ரெஸ்டிங் பாருங்கள், இந்த குவாலிஃபைடு பிரம்மன் எக்ஸிஸ்டன்ஸ் அண்ட் கான்ஷியஸ் இஸ் இன் ஜாக்ரத அண்ட் சொப்ன அவஸ்தா. நவ் டெல் மீ சுஷுப்தி அவஸ்தில இந்த ஸ்லோகமே எடுக்க போகிற நாலு கிளாஸ், இதுதான் இம்பார்ட்டண்ட், சும்மா சொன்னேன் நாலு கிளாஸ் இல்லை ஒரு கிளாஸ் ஆகும். சுஷுப்தியில் வாட் ஈஸ் தேர் டெல் மீ, டீப் ஸ்லீப்பில் யூ ஆர் கான்ஷியஸ் ஆஃப் எனி திங், நோ, யூ நோ தெர் இஸ் பாடி, தெர் இஸ் அ பெட், யூ ஆர் ஸ்லீப்பிங் ஆன் த பெட், ஏதாவது ஈஸ்னஸ்ஸு கிடையாது அவேர்னஸ்ஸு கிடையாது, ஈஸ்னஸ்ஸு கிடையாது அவேர்னஸ்ஸு கிடையாது, அப்படி என்ன அர்த்தம், நம்ம சூன்யம் சொல்லக்கூடாது, சூன்யம் சொன்னால் புத்திஸ்ட் ஆகிடும், ஐ ஆம் தேர் அன்குவாலிஃபைடு பிரம்மன், ஐ ஆம் தேர், வெரி இன்ட்ரெஸ்டிங் பாருங்க. சுஷுப்தி அவஸ்தில் இப்படி ஜாகிரத அவஸ்தில் இருக்கேன் நீங்கள், யூ ஆர் ஆல் ஜாகிரத அவஸ்தா அப்படி தானே, ஜாகிரத அவஸ்தில் இருக்கேன், இந்த ஜாகிரத அவஸ்தில you are aware of my talk, you are aware of my form, you are aware of the existence of things, idu jagrata avastha. In swapna dream
You are aware of swapna body, swapna objects, swapna things. Easiness is there and you are aware, conscious of certain things, objects. இதே எக்ஸிஸ்டன்ஸ் ஈஸ்னஸ் இந்த கான்ஷியஸ்னஸ் கான்ஷியஸ் ஆஃப் சுஷுப்தில் எங்கே போயிடுது? வேர் இட் ஹேஸ் கான். அப்போ நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இருக்கேள். எப்படி இருக்கேள்? அன்குவாலிஃபைடாக இருக்கேள். குவாலிஃபை பண்ணாமலே ஈஸ்னஸும் சொல்ல முடியல, கான்ஷியஸ் ஆஃப்னு சொல்ல முடியல. அப்போ நான் இருக்கேனே இல்லையா? பார்த்தல, அது அன்குவாலிஃபைடு பிரம்மன். ஸோ சுஷுப்தியில் ஐ ஆம் அன் அன்குவாலிஃபைடு பிரம்மன். இப்படி புரியுறத? அப்பா, டஃப் டஃப் டாபிக் இது. சுஷுப்தியில் டீப் ஸ்லீப். சுஷுப்தி என்னென்ன? ஆ, டீப் ஸ்லீப்பில் ஈஸினஸ்ஸு தெரியாது, இந்த பாடி ஈஸியலி தெரியாது, நான் இருக்கேன்னு தெரியாது. ஐ ஆம் கான்ஷியஸாக பக்கத்தில் இருக்கேன், நம்ம குழந்தைன்னு தூங்குறான். All people are sleeping, but I do not know. I am not conscious of anyone. I do not know which is there or not. But I am there. எப்படி பட்டவன்? Unqualified. இது மேலே சொல்ல முடியாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஓகே, அன்குவாலிஃபைடு இருக்கேன். அதுதான் சத்தியம். அனந்தம்னது அங்கே அனந்தம் என்ன அர்த்தம்? இன்ஃபினிட். அன்குவாலிஃபைடு பிரம்மன் தான் அனந்தம். அந்த சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா. புரியறது அனந்தம் என்ன? அன்குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் கால்டு அனந்தம் பிரம்மா. குவாலிஃபைடு பிரம்மன், குவாலிஃபைடு பிரம்மன் ஃபார் டிரான்சாக்ஷன் சேக். ரியலி ஸ்பீக்கிங் அவர் அனந்தம் தான். நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக குவாலிஃபை பண்ணுறோம். ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப், ஐ ஆம் கான்ஷியஸ் ஆஃப், யூ ஆர் மேக்கிங் லிமிட். பட் ஒரிஜினல்லி அவர் ரூபம் என்ன? அனந்தம், இன்ஃபினிட். ஸோ தேர் ஃபோர் டைல்யூட்டட் ஐ இஸ் த வேர்ல்டு. டைல்யூட்டட் ஐ, ஐ தி கான்ஷியஸ்னஸ். கொஞ்சம் டைல்யூட் பண்ண பிரம்மன்னே கொஞ்சம் தண்ணி ஊற்றி, நம்ம சாம்பாரில் உப்பு ஜாஸ்தி என்ன இருந்தாமல் என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் மை மதர் யூஸ் டு சே, கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் தண்ணி ஊற்றுருவான். உப்பு ஜாஸ்தியாக இருந்தால் தண்ணி ஊற்றுடுவான். அது மாதிரி கான்சன்ட்ரேட்டடாக இருந்தால் தண்ணி ஊற்றுறது தான். அது மாதிரி நம்ம புரியல என்ன பண்ணுறதுன்னா, கொண்டு வா ஈஸினஸுக்கு கான்ஷியஸுக்கு. ஏன்னா குவாலிஃபைடு பண்ணுங்க பிரம்மத்தினை. குவாலிஃபைடு பண்ணணுன்னா கொஞ்சம் டைல்யூட் பண்ணுங்க பிரம்மனை. டைல்யூட் பண்ண என்ன தெரியுமா? உலகம். உலகத்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண பிரம்மன், அவ்வளோதான். அன்குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் வேர்ல்ட் இஸ் பிரம்மன், குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் வேர்ல்டு. என்ன சுவாமி உங்களுக்கு ஏதாவது புரியறதா? எனக்கு ஹல்வா மாதிரி இருக்க. ஓகே, ஸோ டைல்யூட்டட் பிரம்மன் இஸ் வேர்ல்ட், வேர்ல்ட் இன்க்ளூடிங் ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீர எவ்ரி திங். கான்சன்ட்ரேட்டட் வேர்ல்ட் இஸ் ஃபில் இன் த பிளாங்க்ஸ் பிரம்மன். அப்பா, யூ ஆர் மை ஸ்டூடெண்ட்ஸ். சரி, அப்படிதான். ஸோ கான்சன்ட்ரேட்டட் ஐ பிரம்மன் இஸ் வாட் இஸ் பாரமார்த்திகம். டைல்யூட்டட் ஐ பிரம்மன் இஸ் வியாவகாரிக்கம். அப்போ பிரம்மன் வியாவகாரிக்கம் இருக்கும்போது, வென் ஐ எம் டூயிங் வியாவகாரிக்கம், மை பாரமார்த்திக வில் கோ அவே? இட் வோன்ட் கோ, இஸ் இட் இட்? வென் யூ ஆர் புட்டிங் ஏ ட்ராமா, டூயிங் ஏ ட்ராமா, நோ? இது பக்கம் மேல் பர்சன், சப்போஸ் லேடிஸ் வாண்ட் டு டூ ஏ ட்ராமா, பேண்ட்டு ஷர்ட்டு போட்டி, இஃப் யூ டூ ஏ ஆக்ஷன், யுவர் தட் ஃபெமினைனிட்டி வில் கோ? நோ, பிகாஸ் அது வேஷம். Suppose a male person wear that female dress and doing drama, and the, what you can masculine, that purushatvam will not go by wearing this. Yen id poi illiyo vesham adu madra da nam idella vesham da epo ip idella vesham da vyavaharikam will not disturb the paramarthikam. Dream vandi unga waker ne disturb pandradha edavadhu, ha? Dream is not disturbing me, not bringing any change in me. I get up as it is. The dream thanave poidum. Yena adi pratibhasika satta, projected reality can never disturb the vyavaharika satta. The waker ni eppadi the dreamer vandi change panna mudiyadhu, ange vandi kudichitam,
மழை வந்தது. திருப்பி உட்கார்ந்த மழை வந்தது ஒரே சந்தோஷத்தில் குசி உட்கார்ந்தா ஒன்றும் வெட்டாகல ஒன்றாகல பாடி நார்மலாக இருக்கு இல்லையோ. தட் மீன்ஸ் வாட், பிராதிபாஸ்கல்லாம் என்னென்ன நடக்கிறதோ ட்ரீம்லோ நீங்கள் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது, அது புரியறது இல்லையோ. அதே மாதிரி இந்த வியாபாரிக்கெல்லாம் இருக்கிற ரோல்ஸு, ரோல் பிளேயிங்கு, வாட் எவர் இஸ் ஆல் தீஸ் திங்ஸ் வில் நாட் டிஸ்டர்ப் மீ தி கான்ஷியஸ்னஸ் ஹூ இஸ் பாரமார்த்திகம், ஹையர் ஆர்டர் ஆஃப் ரியாலிட்டி. லோவர் ஆர்டர் ஆஃப் ரியாலிட்டி கேன் நெவர் டிஸ்டர்ப் மீ. அதனால் இந்த கில்ட்டு, ஹர்ட்டு எல்லாம் எங்கே வியாபாரிக்கல்ல. ஒரு வாட்டி நீங்கள் பாரமார்த்தத்துக்கு வந்து யூ ரைஸ் யுவர் செல்ஃப் பாரமார்த்திகா, இந்த கில்ட்டு ஹர்ட் எல்லாம் பார்த்து நீ என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுவேன், சிரிக்கணும். கனவு நினச்சி சிரிப்பெல்லாம் இல்லையா, எனக்கு இந்த மாதிரி கனவெல்லாம் வந்தது. அது மாதிரி பாரமார்த்திக நிலைமைக்கு வந்து இந்த வியாபாரிக்கெல்லாம் பார்த்து சிரிக்கணும். சத்தமாக வெளியில் வேண்டாம், உள்ளக்குள்ள. ஸோ இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதுதான் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மான். ஸோ இன் பஞ்சதசி வித்யாரண்யா சேஸ், இந்த பாரமார்த்திக லெவலில் என்ன பிரச்சனை இருக்க கேட்குறதுக்கு என்ன ஆன்சர் சொல்ல முடியும் இவனுக்கு இல்லையா. தி வேக்கர் ஹேஸ் டு ஆன்சர் த ட்ரீமர். அவனுக்கு போய் சமாதானம் சொல்லணுமா நான்? அது மாதிரி இந்த வியாபாரிக்கெல்லாம் இருக்கிற அஜ்ஞானிகருக்கு எல்லாமே இந்த பாரமார்த்திகமாக நானும் பிரம்மனு தெரிஞ்சுக்கிற ஞானி வந்து இவனுக்கு போய் அவனுக்கு போய் ஹி ஹேஸ் டு கன்வின்ஸ் தோஸ் பீப்புள். ஏன்னா சத்தா பேதம். அவன் வந்து வியாபாரிக லெவலில் இஸ் லெசனிங், இது வந்து பாரமார்த்திகம். நான் எவ்வளோ சொன்னாலும் அவனுக்கு புரியாது. ஏன்னா இந்த வேக்கர் போய் அந்த ட்ரீமருக்கு சொன்னேன், புரியுமா? நீங்களே சொல்லுங்க. வேக்கர் போய் அந்த ட்ரீமர் கிட்ட போய் ஏதாவது பேசணும்னு ட்ரை பண்ண எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும். இந்த ஜ்ஞானி போய் அந்த அஜ்ஞானி கூட பேசினான். ஆமாம், ஏன்னா சத்தா வேதம். தட் இஸ் வை எ பர்சன் ஹூ இஸ் நாட் ஸ்டடிங் சாஸ்திரா வி நெவர் ஓப்பன் த மவுத். புரியவே புரியாது. ஏன்னா ஹீ இஸ் லிசனிங் ஃப்ரம் வியாபாரிக ஆங்கிள், த குரு இஸ் டாக்கிங் ஃப்ரம் பிராரமார்த்திக ஆங்கிள். ஸோ இது அது டேலி ஆகாது. தட் இஸ் வை கிவிங் லெக்சர்ஸ் அவுட் சைட் டிஸ்கோர்சஸ் ஆல் ஆர் நாட் இன் அவர் கல்ச்சர். நவ் அண்டர்ஸ்டாண்ட், ஆல் பீப்புள் சடன்லி கோ அண்ட் லிசன் லெக்சர், யூ லிசன் ஓன்லி ஃப்ரம் வியாபாரிக ஆங்கிள். ஹவு கேன் ஐ கன்வின்ஸ் யூ ஃப்ரம் பாரமார்த்திக ஆங்கிள்? It is like talking, a waker talking with a dreamer. That is a consistent class. Yen sonnada idhukku dhaan puriyudha ipo? Impossible. That's why don't talk with the family members also. Indha vedanta endra poi solladunga. Yenna you are understanding from paramarthika angle. அவங்களோட லெவல் வந்து வியாபாரிக்கம். இந்த வியாபாரிக்க லெவல் பீப்புளுக்கு இந்த பாரமார்த்திக லெவல்லேருந்து ஆன்சர் பண்ணுறது தப்பு, பெரிய விஷயம், பெரிய தப்பு அது. அதனால் முள்ளமாக சாஸ்திரம் ஒழுங்காக படித்து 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 அசல் என்ன வியாபாரிக்க சத்தா என்ன, பாரமார்த்திக சத்தா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதனால் ஜ்ஞானி நெவர் ஓப்பன் த மவுத் அவுட் சைடு. ஐ வில் டெல் யூ, ஜானி நெவர் பிளேபர், நெவர் டாக் வித் த பீப்புள் ஹூ ஆர் நாட் வேதாந்திக் சீக்கர்ஸ். வில் நெவர் டாக், இர்ரிலவெண்ட், ரிடண்டன்ட் டு டாக். பேசினா ஒரு வேளை எந்த பேசுவார் தெரியாது, ஏதோ லௌகிக விவகாரம் வியாபாரிக விஷயமே பேசுவாரே தவிர ஒன்றும் பாரமார்த்திக சம்பந்தமான சப்ஜெக்டை கொண்டு வர மாட்டார் எனி ஜ்ஞானி. If he tries to bring anything Vedanta high statements to Vyavaharika level, he is trying to bring anna, avar jnana illa anartham. Ama, try pannave maatar first thing. Enna ivarku sariya puriyala anartham. Enna wasting the time. Like talking, waker going talking with the dreamer. Idhu enna sadanna vandhadhu or aside point, okay. But very important. This is Satta Vedam. That's why evvala sonnalum kuda, கன்சிஸ்டண்ட்டாக படிக்கவங்களை புரியிற விஷயம் வேறே. அப்பப்போ கிளாஸுக்கு வந்து ஈவன் மை ஸ்டூடெண்ட்ஸ் இட் செல்ஃப் ஐ எம் டெல்லிங் வாட் டு டாக் ஆஃப் அதர் அவுட் சைடு பீப்புள். ஈவன் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ ஐ வில் ஐ எம் டேர் டு சே தட் எ கன்சிஸ்டன்ட் ஸ்டூடெண்ட் ஹூ இஸ் அட்டெண்டிங் சிஸ்டமேட்டிக்கலி த கிளாஸஸ் த ஸ்டூடெண்ட் கிராஸ்பிங் இஸ் டிஃபரெண்ட் என்டையர்லி வித் எ கேஷுவல் ஸ்டூடெண்ட். இங்கேயே இவ்வளோ கஷ்டம் என்ன, வாட் டு டாக் ஆஃப் ஹூ இஸ் நாட் அட்டெண்டிங் கிளாஸ், டெல் மீ. Casual student cannot grasp. Impossible, impossible, impossible.
Here, this teaching enters, the words enter into your mind, shabda rupena, and you have to convert them into the knowledge in your intellect. It is not an ordinary thing, it is not a joke. That's why Lord Krishna said, Manushyanam sahasreshu kaschit yatati siddhaye yatatam abhisiddhana kaschin mam veti tattvatahana. Puriyadhu? Avvala difficult. Adhukudhan solla. Adhukudhan panchadashilo Vidyaranya Swami says, Chodyam va pariharo va kriyata dvaita bhashaya. ప్రశ్న పండటమో అదికి ఆన్సర్ చూడదో ఇదెల్లా ద్వైత భావనలదా ఇరుకుమప్ప చోద్యం అనే ప్రశ్న చోద్యం వా పరిహరోవా నేను వేసి పంచదశ దిస్ విల్ కమ్ పరిహరోవా క్రియతాం క్వశ్చన్ అండ్ ఆన్సర్స్ విల్ కమ్ వేర్ ద్వైత ద్వైత భాషయా వెన్ దెర్ ఇస్ ఎ డ్యుయాలిటీ The question and answer can take place only from the standpoint of duality. Anartham. Okay. Dvaita bhashaya. Advaita bhashaya. Once you come to Advaita bhasha. What Advaita bhasha? Paramarthika satyam jnanam anantam brahma. Advaita bhashaya. Chodyam nasti. Napi taduttaram. There is no question, there is no answer. If you come to Paramarthika, yana yato vacho nivartante apra apyamanasa saha. So words cannot reach there. That is what he says. Bhashaya chodyam nasti napi taduttaram. There is no reply, there is no question from Paramarthika angle. That's why anybody comes and asks, what you say? Hey, world is real or unreal? If you come and ask, you should not say, Swamini said, world is unreal. Nange poi. Chollakudadu. He is asking from Vyavaharika angle. Avanukku enna sollanum? World is real. Ani sollanum. Yenna, avan vandu Vyavaharika level la da irukke. Avanukku vandu neenga poiyenu sonna, he will complain on you. Unakku edho nadandhadu. கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கோ சைக்கியாட்ரிஸ்ட்டுக்கு போயின்னு சொல்லுவான். அதனால ஃபார் அ வேர்ல்ட்லி பீப்புள் நெவர் சே வேர்ல்ட் இஸ் அன்ரியல். புரியுதா? அதனால வேதாந்தி வந்து வெளியில் பேச மாட்டான். தே நெவர் டாக். எ ரியல் ஸ்டூடெண்ட் நெவர் ஓப்பன் த மவுத் ஹூ இஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சாஸ்திரா ப்ராப்பர்லி. ஓகே, என்ன சத்தியம் ஜானம்னு அது அனந்தம்னு இந்த விஷயம்லாம் இருக்கு. அதெல்லாம் పారమార్థిక దృష్ట్యా బ్రహ్మన్ ఐది కాన్షియస్నెస్ ఈజ్ ఎవర్ ఎగ్జిస్టెంట్ కాన్షియస్ ప్రిన్సిపల్ ఇన్ఫినిట్ ప్రిన్సిపల్ అద సో అది ట్రాన్స్లేషన్ ఎప్పుడైనా దట్ హుచ్ ఈజ్ నీడ్ ఫర్ ప్రూవింగ్ హుచ్ ఈజ్ నీడ్ ఫర్ ప్రూవింగ్ నీడ్ నాట్ బి ప్రూవ్డ్ ఐది చైతన్యం బ్రహ్మన్ ఈజ్ నీడ్ ఫర్ ప్రూవింగ్ ఎవ్రీథింగ్ దట్ హుచ్ ఈజ్ నీడ్ ఫర్ ప్రూవింగ్ ఎవ్రీథింగ్ నీడ్ నాట్ బి ప్రూవ్డ్ వై ఇన్ ద ప్రాసెస్ ఆఫ్ ప్రూవింగ్ ఆల్ దీస్ థింగ్స్ దట్ ప్రూవ్డ్ బ్రహ్మన్ ఈజ్ ప్రూవ్డ్ యు నీడ్ నాట్ బి ప్రూవ్ అగైన్ ప్రియదా ఐ రిపీట్ అగైన్ దట్ హుచ్ ఈజ్ నీడ్ ఫర్ ప్రూవింగ్ ఎవ్రీథింగ్ ఏది ప్రూవ్ నీడ్ Chaitanyam, the consciousness, is need for proving everything. This consciousness need not be proved. Example sonna ungalukku puriyum. If I see a photograph, you will ask you, camera enga irukke swamini? Sollunga. Indha photo la camera illaye? Ani solla mudiyuma? This photograph is itself is a proof for camera. Puriyudha? This photograph, what I am seeing is a proof for camera. I need not separately prove the camera. Adhu madri, that which need for proving need not be proved. Eluthittu nalla contemplate pannunga. Okay. So therefore,
The purpose of Shastra is not to prove the Brahman. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் கதை. Consciousness need not be proved. People may come and ask, can you prove Brahman? Can you prove God? ஏன்னா காடு பிரம்மன் தனி இல்லை, டிஃப்ரெண்ட்டே கிடையாது. பீப்புள் ஆர் கம்மிங் அண்ட் ஆஸ்கிங் திஸ் டிகே பீப்புள்னு சத்தமாக சொல்லக்கூடாது, எலெக்ஷன் டைம். திஸ் டிகே பீப்புள், மெனி பீப்புள் வென் தேர் டாக்கிங் அபவுட் த காட் அண்ட் ஆல், தே கம் டு த ஸ்டேஜ், ஆ ஐ வாண்ட் டு ஆஸ்க் திஸ் பர்சன், கேன் ஹி ப்ரூவ் த காட் இஸ் எக்ஸிஸ்டன்ட் ஆர் நாட். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ திஸ் பீப்புள் ஆஸ்க், கேன் ஹி ப்ரூவ் த காட் இஸ் தேர், இஃப் யூ கனாட் ப்ரூவ் ஐ டோன்ட் ஆக்செப்ட் காட் இஸ் தேர். அப்படி தான் சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தட் ஹுச் நீட் டு ப்ரூவ் எவ்ரி திங், பிகாஸ் காட் இஸ் நன் அதர் தேன் கான்ஷியஸ்னஸ் ஃப்ரம் வேதாந்த ஆங்கிள். கான்ஷியஸ்னஸ் மீன்ஸ் ஆத்மா, ஆத்மா மீன்ஸ் பிரம்மன். ஸோ பிரம்மன் இஸ் ஈக்குவல் டு ஈஸ்வரா, ஈஸ்வரா இஸ் ஈக்குவல் டு ஜீவாத்மா ஆர் பரமாத்மா. ஆத்மா அலோன் இஸ் காட் அக்கார்டிங் டு வைதிக தர்ம. எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் சொல்லுங்க. That is why our children are becoming Nastikas. Now you understand? God is not there separately other than me, the consciousness. God is none other than Brahman. Brahman is equal to consciousness. That's why if you say God is not there, is equal to you are not there. Puriyudha? இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் டிகே சர்வை ஆயிண்டே இருக்கே இன்னும். எப்போ போவோம்? நல்லா வேதாந்தம் பரவணும். ஆல் பீப்புள் ஸ்டடி வேதாந்த, அண்டர்ஸ்டாண்ட் ஈஸ்வரா இஸ் நன் அதர் தேன் யூ த க்வெஸ்சனர் ஹூ இஸ் ஆஸ்கிங். டோன்ட் பிளாபர். அவனுக்கு என்ன புரியும்? இஸ் ஆஸ்கிங் ஃப்ரம் வியாபாரிக் ஆங்கிள். இந்த பாகவதார் போய் என்ன சொல்ல முடியும் அவனுக்கு? இந்த பாகவதாருக்கே பாபம், ஈஸ்வரன் எங்கே வைகுண்டம் கைலாசனம் இருக்காருன்னு நினைக்கிறாரு. நினைச்சிட்டு இங்கே காமிக்க முடியுமா? ப்ரூவ் பண்ண முடியுமா? That is why Nastikas are increasing. Our own children are becoming Nastikas. அம்மா பகவான் இருந்தேன்னு பார்க்கணும் இல்லையோ, நம்ம பார்க்கலன்னா அவருக்கு இல்லையே, எப்படி அப்போ பார்க்க முடியும்? எங்கே இருக்கார் பகவான்? பகவான் கிடையாது. அந்த பகவான் பிரம்மன், பிரம்மன் காட், அந்த காட் இஸ் நன் அதர் தேன் யுவர் ஜீவ ஆத்மஸ்வரூபம். நீ இருக்கலையோ, உன்னுடைய நிஜஸ்வரூபம் தான் பகவான். புரியறதா? இப்படியெல்லாம் சொன்ன குழந்தைக்கு புரியாது. அவனுக்கு முள்ளமாக பக்தி கொண்டு வர வச்சுட்டு முள்ளமாக அந்த வேதாந்தத்தில் கொண்டு வரணும். அப்போ தான் தேர் பிகம் நிஜமான ஆஸ்திகன். அது வரைக்கும் தே ஆர் நாட் ஆஸ்திகாஸ். அண்டர்ஸ்டாண்ட்? சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மன்னா இன்னும் சும்மா நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் ஃபிலசாஃபிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் டேர்ம்ஸ்னா ஒன்றும் கிடையாது. ஈஸ்வரா மீன்ஸ் காட் இஸ் பிக்சரைஸ்ட். குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் கால்டு ராமா, குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் சிவா, குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் தேவி, குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் ஐயப்பா, குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் ராகவேந்திரா, குவாலிஃபைடு பிரம்மன் இஸ் எவ்ரி காட். தட் இஸ் வை அந்த பவர், அந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த பிரம்மன் யாரும் நெகேட் பண்ண முடியாது. எவ்வளோ டிகே பார்ட்டிஸ் வந்தாலும், எத்தனை பார்ட்டிஸ் வந்தாலும், எவ்வளோ டெம்பிள்ஸ் நாசனம் பண்ண முயற்சி பண்ணாலும் கூட, யூ கெனாட் நெகேட் யுவர் செல்ஃப். அவர் யாரை எது சொல்கிறானோ அந்த நாயக்கர், கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறான் இல்லையா, நம்ம பார்த்துட்டு சிரிக்கணும். பாவம், அவன் கடவுளாக இருந்தே கடவுள் இல்லைன்னு சொல்கிறாரப்பா, பாவம். பகவானே ப்ரே பண்ணுங்க அவனுக்காக. என்ன பண்ணணும்? ப்ரே பண்ணுங்க, இவனுக்கு ஒரு நாளுக்கு ஞானம் வரட்டும் அப்படின்னு ப்ரே பண்ணணும். அப்போ தான் இந்த நாட்டில் சாந்தி, அமைதி, தர்மம் எல்லாமே நிற்கும். ஓகே, இதெல்லாம் எசைடு பாயிண்ட், எங்கேயோ போயிட்டோம். ஸோ குவாலிஃபைடு கான்ஷியஸ்னஸ் இஸ் ஆல்ரெடி எவிடென்ட். ஐ ஆம் எவிடென்ட் டு மை செல்ஃப். ஸோ தேர்ஃபோர் வாட் எவர் ஐ ஆம் சொன்னதுக்கப்புறம் எது சொன்னாலும் கூட குவாலிஃபிகேஷன். ஐ ஆம் என்ன? ஒய்ஃப். ஆக போச்சு, பிரம்மனே குவாலிஃபைடு பண்ணிட்டோம். ஐ ஆம் டாட்டர். அந்த ஐ ஆம்க்கு அப்புறம் எது வந்தாலும் கூட குவாலிஃபைடு பிரம்மன். ஐ ஆம் சொல்லி ஸ்டாப் பண்ண அன்குவாலிஃபைட் பிரம்மன். ஓகே, ஸோ அப்படி குவாலிஃபை பண்ணுங்க, அன்குவாலிஃபைடாக கூட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகே, எப்பவுமே குவாலிஃபைடுலனே இருக்காது, டிஸ்குவாலிஃபைடு ஆகாதுங்க. புரியுறதா? அன்குவாலிஃபைடு, குவாலிஃபைடு, டிஸ்குவாலிஃபைடு. டிஸ்குவாலிஃபைடு ஆகணுமா,
அன்குவாலிஃபைடுக்கு போணுவேன் பார்க்கோ யூ திங்க் ஆஃப் புரியலையோ குவாலிஃபைடு என்ன பிளேயிங் த ரோல் அம்மா அப்பா ரோல் பிளே பண்ணுறது குவாலிஃபைடு பிரம்மன் நான் அன்குவாலிஃபைடு பிரம்மன் தான் இப்போ குவாலிஃபைடாக இருக்கேன் திருப்பி சுஷுப்தில அன்குவாலிஃபைடாக போகிறேன் சுவாமி எப்போவுமே அன் சுஷுப்திக்கு போகணுமா அன்குவாலிஃபைடு பிரம்மனாக இருக்கணும்னா அவசியம் இல்லை இன்டலெக்சுவலாக அன்குவாலிஃபை பண்ண முடியும் டெல் மீ இந்த டெஸ்க் கேன் ஐ அன்குவாலிஃபைட் நோ திஸ் இஸ் நாட் டெஸ்க் திஸ் இஸ் வுட் டெஸ்காக இருந்தே புரிஞ்சுக்கலாம் இல்லையா ஸோ குவாலிஃபை ஆயிந்தே நான் அன்குவாலிஃபைடுன்னு சொல்லணும் அதுதான் ஜீவன் முக்தி எல்லாம் சுஷுப்திக்கு போயிட்டே அப்படி அன்குவாலிஃபைட் சொன்னேன் என்ன பிரயோஜனம் அங்கே ஒன்றும் பேச முடியாது யூ கே நாட் என்ஜாய் யூ கே நாட் த ஸ்வீட் என்ஜாய் எனி திங் அங்கே ஒன்றும் தெரியாது இல்லை சமாதிக்கு போகிறேல சமாதிக்கு சுஷுப்திக்கு போனால் அன்குவாலிஃபைட் சொன்னால் அதெல்லாம் யோகாவோடைய ப்ராப்ளம் நமக்கு அது வேண்டாம் ஞானிக்கு எப்படின்னா பஷ்யன் ஸ்ருண்வன் ஸ்பிருஷன் ஜிக்ரன் அஷ்னன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலபன் ரிஷிஜன் கிரண்டன் உன்மிஷன் நிமிஷன் அப்படி எவ்ரி மூமெண்ட் ஐ ஆம் அன்குவாலிஃபைடு பிரம்மன் மை செல்ஃப் குவாலிஃபைங் இது ஒரு பூந்து விளையாட்டு நான் ஒரு விளையாட்டு பொம்மை இல்லை எனக்கு இது பூந்து விளையாட்டுன்னு சொல்லணும் அது தெரியலன்னு என்ன சொல்கிறோம் நான் ஒரு விளையாட்டு பொம்மையான்னு பாட வேண்டிதான் இது படித்தா ஆல் ரோல் சார் பூந்து விளையாட்டுன்னு பால் பிளேயிங் என்ன நல்லா கான்டெம்ப்ளேட் பண்ணுங்கள் நிறைய கேப் இருக்குது அதுக்கப்புறம் வி ஆர் கோயிங் டு கண்டினியூ ஓகே We'll see more in the next class. Om Purnamada Purnamidam Purnat Purnamudachyate Purnasya Purnamadaya Purnameva Vasishyate Om Shanti Shanti Shantihi Harihi Om